Greetings everyone, welcome back to my channel Mystery and Sparks. What if I told you the banana you ate for breakfast is actually 60% like you? Sounds crazy, right? But here is the mind-blowing truth. Humans share about 60% of their DNA with bananas. is 60%. இப்படி சொல்லும்போது நீங்கள் நான் ஃப்ரூட்டா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி லெட்ஸ் பிரேக் டவுன் வாட் திஸ் ரியலி மீன்ஸ். டிஎன்ஏ ஃபுல் ஃபார்ம் டிஆக்சிரிபோநியூக்ளிக் ஆசிட். சிம்பிளாக சொல்லணும்னா லைஃபோட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஒரு ரெசிபி புக்கை இமேஜின் பண்ணுங்க. அதில் தௌசண்ட்ஸ் ஆஃப் ரெசிபிஸ் இருக்கும். அதுதான் ஜீன்ஸ். அது உங்களோட செல்ஸ் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. தே ஆர் ஆல்மோஸ்ட் ஐடென்டிக்கல் டு த ஒன்ஸ் இன் பனானா செல்ஸ். சயின்டிஸ்ட் ஹியூமன்ஸ் 60% டிஎன்ஏ பனானாஸ் கூட ஷேர் பண்ணுறோம்னு சொல்லும்போது ப்ரோட்டீன் கோடிங் பார்ட்ஸ் பற்றி லைஃபோட ஆக்சுவல் ஒர்க்கிங் மிஷினரி பற்றி பேசுகிறாங்க. ரொம்ப முக்கியமான ரிமைனிங் 40% தான் நம்ம ஹியூமன்ஸை யுனைக் ஆக்குது. பிரெயின்ஸ், போன்ஸ், இம்யூன் சிஸ்டம்ஸ் எல்லாம். இன் 2003 ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்டில் தான் நம்ம இதை லேர்ன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் சயின்டிஸ்ட் சிம்பான்சிஸ் கூட கம்பேர் பண்ணினாங்க. அதில் 98% டிஎன்ஏ சிமிலராக இருந்துச்சு. தென் மைஸ், அதில் 85% டிஎன்ஏ சிமிலராக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி பனானாஸ், அதில் 60% டிஎன்ஏ சிமிலராக இருந்துச்சு. ஷாக்கிங்ல? வெல், ஒய்? பிகாஸ் பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அகோ ஆல் லைஃப் ஷேர் த சேம் ஆன்செஸ்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜாகிங் பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை ஒரு பனானா ரைப் ஆகிட்டு இருந்தாலும் சுகர் டு எனர்ஜி கன்வெர்ட் பண்ண இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். டிஎன்ஏ ரிப்பேர் சேம் டூல்ஸ் ஹியூமன்ஸும் பனானா செல்ஸும் யூஸ் பண்ணும். லைக் 2 கார்ஸ் பட் சேம் டைப் என்ஜின். அண்ட் இட் டசன்ட் ஸ்டாப் அட் த பேசிக்ஸ். ஈவன் ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் ஜீன்ஸில் கூட சிமிலாரிட்டிஸ் இருக்கு. ஒரு பனானா பிளான்ட் ட்ராட்டை ஃபேஸ் பண்ணும்போது சர்டைன் சர்வைவல் ஜீன்ஸை சுவிட்ச் ஆன் பண்ணும். அதுபோல் ஹியூமன்ஸ் ஸ்ட்ரெஸ்ல இருந்தால் சிமிலர் ஜீன்ஸ் சுவிட்ச் ஆன் ஆகும். அஃப்கோர்ஸ் பனானாக்கு ஆன்சைட்டி வராது, பட் செல்லுலார் லெவலில் சம் ரெஸ்பான்சஸ் சிமிலராக இருக்கும். இந்த நாலேஜ் சயின்டிஸ்ட்டுக்கு மெடிசின்ஸ் டெவலப் பண்ண, க்ராப்ஸை இம்ப்ரூவ் பண்ண, ஈவன் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு சிம்பிள் ஆர்கானிசம்ஸ் மேலே டெஸ்ட் பண்ணிட்டு ஹியூமன்ஸ் மேலே ட்ரை பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஸோ இஃப் அவர் டிஎன்ஏ இஸ் ஸோ சிமிலர், ஒய் டோன்ட் வி லுக் லைக் பனானாஸ்? இட்ஸ் ஆல் அபவுட் ஜீன் எக்ஸ்பிரஷன். சேம் சுவிட்சஸ் இருக்கும், பட் நம்ம ஃபிட் பண்ணுற வே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 40% டிஎன்ஏ தான் பிரெயின்ஸ், போன்ஸ், மசில்ஸ், காம்ப்ளெக்ஸ் ஆர்கன்ஸ்க்கு ரீசன். திஸ் இஸ்ன்ட் ஜஸ்ட் எ ஃபன் ஃபேக்ட். இது லைஃபோட இன்டர் கனெக்டட்னஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள். எவல்யூஷன் டசன்ட் ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராச். இட் பில்ட்ஸ் ஆன் எக்ஸிஸ்டிங் சிஸ்டம், மாடிஃபைங் தம் ஓவர். அதனால தான் சேம் ஃபண்டமெண்டல் லைஃப் ரெசிபிஸ் பிளான்ட்ஸில், அனிமல்ஸில் உங்ககிட்ட கூட இருக்குது. இது சயின்டிஸ்ட்க்கும் ஒரு ஹோப் கொடுக்குது. டிசீஸை ஃபைட் பண்ண, கிளைமேட் ரெசிஸ்டன்ட் கிராப்ஸை க்ரோ பண்ண, அண்ட் ஈவன் யூஸ் பிளான்ட்ஸ் as living factories for medicines. So next time you peel a banana, remember you are looking at a distant cousin. Billions of years of shared history written in the same ancient code. டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், சேம் ஃபேமிலி ட்ரீ. உங்கள் தாட்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சயின்ஸ் லவ்விங் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஃபேக்டை ஷேர் பண்ணுங்கள். டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் மைண்ட் ப்ளோயிங் சயின்ஸ் ஃபேக்ட்ஸ். Until then, relax and enjoy.